Hare Thank you. Krishna Mataji. Hare Hare Krishna. Krishna Mataji. Hare Hare Krishna Krishna Mataji. Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Hare Mataji. Krishna Mataji. Hare Krishna Mataji. இன்னைக்கு ராதிகா மாதாஜியோட மதரோட பர்த்டேவா மாதாஜி, ராதிகா மாதாஜி சொன்னாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாழ்வோம். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. யாரோட பிறந்த நாள்? ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜியோட மதர்ஸ் பர்த்டே மாதாஜி. ஓகே, எல்லாரும் ஒரு ஒரு ரவுண்டு நம்ம மகாமந்திர சொல்லிடலாம். நல்ல உள்ளம் ஆக்சுவலி. ராதிகா மாதாஜி இஸ் வெரி குட். அவங்களோட இன்னும் பெஸ்ட் யாருன்னா அவங்க மதர். ஏன் அவங்க அந்த அளவுக்கு ஐ ஆல்வேஸ் ஃபீல் அந்த மாதிரி எதுக்குன்னு தெரியாது, பட் ஐ ஆல்வேஸ் ஃபீல் தட் ராதிகா மாதாஜி ரொம்ப ஜோவியலாக இருப்பாங்க. அவங்க மதர் மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வெரி வெரி குட், வெரி நைஸ். ஸோ அதர்வைஸ் எப்படி எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஹவு ஷி இஸ் ஏபிள் டு மேனேஜ் த திங்ஸ் இந்த வயசுலையுமே. ஸோ அவங்களுடைய நல்ல ஆரோக்கியம் அவங்களுக்கு கடவுள் நல்லா கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனைகள். எல்லோரிடத்துலையுமே அன்பு பாராட்டணும் இல்லையா? நம்ம அட்லீஸ்ட் ஐ டோன்ட் நோ அபவுட் அதர்ஸ், நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது அடுத்தவங்களுடைய குறைய வந்து டக்குன்னு பார்த்துருவோம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது. ஷி அக்செப்ட்ஸ் த திங்ஸ். அந்த இதை நேச்சரை வந்து நம்ம பார்க்குறோம் இல்லையா? ராதிகா மாதாஜி டக்குன்னு இங்கே எங்கேயாவது கிளம்பி போவாங்க இல்லையா? டக்குன்னு யாத்திரை கிளம்பி போவாங்க. ஸோ ஆனாலும் வந்து மாதாஜி அவ்வளோ வீட்டில் வந்து எல்லாம் மேனேஜ் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் நம்ம தட்ஸ் வெரி கிரேட் ஆக்சுவலி. என்ன ஒரு பக்தருடைய ஆன்மீக பாதைக்கு வந்து ஒத்துழைக்கக்கூடிய அந்த ஒரு பாவம் வந்து அவங்க கிட்ட, தட் இஸ் த ஹையர் பாவம் ஆக்சுவலி. அடுத்தவங்களுடைய இது வந்து ஆன்மீக இதுக்கு வந்து மேன்மை உருவத்துக்கு வந்து அவங்க ஷீஸ் ரூட்டிங் இல்லையா? அப்டக்கல் இல்லாம ரூட் பண்றாங்க பாருங்க, தட் இஸ் அ கிரேட்டர் குவாலிட்டி. அதை நான் அந்த மாதாஜி கிட்ட நான் ரொம்பவே அதனாலதான் மாதாஜி ராதிகா மாஜி அம்மா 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 செய்ய முடியுது ராதிகா He Mataji. cares. அதுவும் எனக்கு தெரியும். ராதிகா மாதாஜி டோட்டலி அவங்க டெடிகேட்டட், அதுவும் எனக்கு தெரியும். ஆனா அவங்க எங்க அம்மாவா இருந்தா நீ எங்கேயுமே போவாதுன்னு நிறுத்துவாங்க. ஃபர்ஸ்ட் இதை பாருங்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு சொல்றேன், ஐ எம் ஏபிள் டு சி. மாதாஜி நான் பத்திரிக்கை வைக்க போயிருந்த போது கூட நல்ல ஒரு வார்ம் வெல்கம் கொடுத்திருந்தாங்க மாதாஜி. அங்கே போகாது வந்து நல்ல நல்ல இதுதான் மாதாஜி. அது ஒண்ணும் தப்பானது கிடையாது மாதாஜி. அவ்வளோ ஒரு பிரியம் உங்க மேல அப்படின்ட்டு இல்லை, நான் அம்மாவுக்கு தப்பாவே நினைக்கல. தட் இஸ் அவங்களுக்கு அது எப்படி எடுத்துட்டு போகிறதுன்னு, எப்படி எடுத்துட்டு போனா அது வந்து யோசிக்கணும்ன்ற ஷீ இஸ் வெரி டேலண்ட். எங்க அம்மா வந்து யூ கேன் டெல். ஸோ நான் ஒண்ணுமே கிடையாது எங்க அம்மா டேலண்ட் முன்னாடி. அது எங்க வீட்டில் எல்லாருக்குமே தெரியும். ஸோ மை மாம் இஸ் வெரி டேலண்டட் பர்சன். ஏன்னா இத்தனை வயசுல எங்க அப்பாவை 5 இயர்ஸா வந்து பார்த்துட்டு இருக்காங்கனாக்கா, ஸோ அந்த மாதிரி டேலண்ட் வந்து அந்த ஏஜ்ல கண்டிப்பா நீங்க இது பண்ணணும் மாதாஜி. அந்த பொறுமை நமக்கு வரணும்னு நம்ம வேண்டிக்கணும். அதனால அதான் சொல்றேன். ஸோ அவங்களுடைய டேலண்ட் வந்து அதிகம். ஆனா அவங்களுடைய ப்ரையாரிட்டிஸ்ல வந்து அவங்க அதை ஃபோக்கஸ் பண்ணாங்கனாக்கா கண்டிப்பா அவங்க மிஞ்சிடுவாங்க. ஆனா அதை பத்தி ஃபோக்கஸ் பண்றதுக்கான மார்க்கம் கிடைக்கல. பிளஸ் வந்து அந்த வாய்ப்பு வந்து அந்த இடத்துல சூழ்நிலை இல்லை. அதுதான் உண்மை. மேபி எங்க அப்பா நல்ல நடமாடின்னு இருந்தா எங்க அம்மா இன்னும் பக்தியில வந்து மேல போயிருப்பாங்களோ அப்படின்லாம் நினைப்பேன் நான். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வேறவர் ஷீ இஸ், யார் யாருக்கு எப்படி செய்யணும்னு கடவுள் பகவானுடைய இது வந்து யாருக்கு என்னென்ன விதமான டெஸ்டினேஷன்ஸ் நம்முடைய கர்மலுக்கு ஏற்ற மாதிரி பகவான் ஆல்ரெடி குடிச்சாச்சு. அதனால அதை நம்ம ஏத்துக்கக்கூடிய அந்த பாவத்துக்கு தான் வரணும். அவங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் பார்க்க கூட அந்த மைண்ட் இல்லை இப்போ. அதனால அது பெட்டர். அது செய்ய முடியலையன்ற ஆதங்கத்தை விட ஏதோ செய்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால அந்த ஆங்கிள் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அதனால பெட்டர், நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூஸ். ஸோ எல்லாமே மேன்மை தான். ஒருத்தர் எல்லார்கிட்டயுமே மேன்மையான குவாலிட்டிஸ் உண்டு. ஸோ அந்த மேன்மையான குவாலிட்டிஸை வந்து நாம கண்டிப்பா இது பண்ணணும். எனக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொன்னேன். ஐ வாண்ட் டு மீட் யுவர் மதர். எவ்வளவு பொறுமையா அவங்க இருக்காங்க அப்படிங்க. ஆனா ட்ரை பண்ணணும்னா எங்களை தான் ஃப்ரை பண்ணுவாங்க எங்க அம்மா. எல்லா பசங்க ரைட் டு ஸ்கோல்ட் இல்லையா? அதை நாங்க அக்செப்ட் பண்ணிருக்கோம். எங்க அம்மா கூட அப்படிதான் மாதாஜி. சத்தமா பேசினா கூட she won't argue. எங்க அம்மா அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. டைரக்டா ஒரே வார்த்தை சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அவ்வளவுதான். தட் இஸ் மை மாம்.
ஸோ சண்டை போடுறதோ அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. டைரக்டா ஏன் நீ இது பண்ண நீ அது பண்ண அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான். தட்ஸ் வெரி குட் குவாலிட்டி ஆல்சோ. ஸோ இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஸோ எவ்ரி ஒன் ஹாஸ் தேர் ஓன் குட் குவாலிட்டிஸ். அண்ட் தென் சூழ்நிலைகள் ஒரு மனிதனுக்கு அவனுக்கு கிடைக்க பெறக்கூடிய அந்த சூழ்நிலை தான் அவனை வந்து மாற்றி அமைக்கிறது. அப்படின்னா நமக்கெல்லாம் பெட்டர் சூழ்நிலைகள் அமைந்திருந்ததால தான் இப்போ இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருக்கோம். ஸோ இப்போ எங்கள் அம்மாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்றது தான் நான் ஆதங்கப்படுறேனே தவிர மற்றபடி அவங்களுக்கு இது இருந்தால் இன்னும் பயங்கரமாக அவங்க போயிருப்பாங்க. ஸோ அதாவது அம்மாவுக்கு எப்படின்னா கதா காலட்சேபம் பண்ணணும்னா நல்லா அழகா நகையை போட்டு நல்ல saree கட்டி ஒரு ஒரு மங்களகரமா உட்காந்து பண்ணணும். அந்த மாதிரிலாம் ஆசை அந்த அம்மாவுக்கு. ஸோ அதாவது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கக்கூடியவங்க எங்க அம்மா. ஸோ அவங்களுடைய டேஸ்ட் நம்மளால பண்ண முடியாது. ஷி நோஸ் த வேல்யூ. அது மாத்திரம் ஓகே. அவங்க இது பண்ணலன்னா அதாவது ஒரு 20 இயர்ஸ் பிஃபோர் ஒரு கிருஷ்ணர் சிலை கொடுத்துருந்தாங்க. வீட்டில் இருந்த கிருஷ்ணர் சிலையை எடுத்து இந்த வாட்டி வந்தப்போ எங்க அண்ணனுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. வீட்டில் இருந்த கிருஷ்ணர் சிலை என்னால் பூஜை பண்ண முடியல, அதனால நீயே பூஜை பண்ணிக்கோ டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணனுக்கு எடுத்து கொடுத்தாங்க. மேபி அந்த ஒரு பாக்கியம் நானும் எங்க அண்ணனை கோயில் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு எல்லாமே காட்டிட்டு டெய்லி கோயிலுக்கு போதான் சொல்லியிருக்கேன். ஆனா எங்க அண்ணன் போயிட்டு இருக்காரான்னு எனக்கு தெரியாது. இஸ் இயர் ஒன்லி ஒரு 2 கிலோமீட்டர்ல. ஸோ ஆனா ஐ டோன்ட் நோ. பட் ஆனா அம்மா அப்ப கொடுத்த அந்த கிருஷ்ணர் சிலை தான் இன்னைக்கு சென்டர் ஆஃப் த வீட்டில், அதாவது சென்டர் பாயிண்ட் இல்லையா, மைய பகுதி அப்படின்வாங்க இல்லையா, அந்த பகுதியில தான் பகவான் வந்து இருக்கார். ஸோ அதை எப்பவுமே ஆமா. ஸோ அதனால எப்பவுமே அந்த கிருஷ்ண சிலை பார்க்கும் போதெல்லாம் அம்மா ஞாபகம் தான் வரும். ஸோ தட் மீன்ஸ் ஷி ஹஸ் ரூட்டட் மீ இன்டைரக்ட்லி, டைரக்டா இல்லை இன்டைரக்ட்லி ஷி ஹஸ் ரூட்டட் அப்படின்னு நினைச்சுப்பேன் நான். ஸோ அதாவது ஒரு செயலினுடைய உள்கருத்தை வந்து நாம எந்த பாவத்தை கொண்டு இன்னைக்கு வந்து ஆர் விஜயகுமாரி மாதாஜி அங்க கிளாஸ் அட்டன் பண்ணாங்களே, இன்னைக்கு இங்க வர்றதில்ல அவங்க. ஹரே கிருஷ்ணா, நான் இன்னைக்கு கேட்கணும்னு நினைச்சேன் அவங்கள. ஃபைன். ஸோ வாட் இஸ் கோயிங் ஆன்? மாதாஜிக்கு உடம்பு முடியலையா, ஏன் அது ஒரு கிளாஸ் மட்டும் அப்பப்போ வந்துடுறாங்க அவங்க. ஸோ ஐ டோன்ட், ரொம்ப நாள் ஆச்சு அவங்களுடைய குரல் கேட்டுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மிஸ்ஸிங் ஆர் விஜயகுமாரி மாதாஜி. மணிமேகலை மாதாஜி கூட சடனா ஐ திங்க் ஷீஸ் லோடட் வித் சம் ஒர்க்ஸ், அதனால வரதில்லை. அப்பப்போ வராங்க அப்பப்போ போறாங்க. ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு நெட்டு கிடைக்கலங்கிறாங்க மாதாஜி. நெட்டு ஓகே. 5:45 கிளாஸ்க்கு வந்திருந்தாங்க. ஸோ ஒரு சில நேரம் கிடைக்குது, சில நேரம் கிடைக்கல. அதுதான் இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஸோ இப்படி நம்ம we have to pass through everything. எதெல்லாம் கிடைச்சிருக்கோ அதெல்லாம் நமக்கு நன்மை, அவ்வளவுதான். இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளலாம், இல்லை என்ற ஆதங்கம் வேண்டாம் இல்லையா. ராதிகா மாதாஜியோட மதர் நல்ல தீர்க்க ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட இல்லையா, ஸோ இருந்து எப்பொழுதும் இறை தொண்டிற்கு ஒத்துழைத்து இல்லையா, அவங்களும் இறை தொண்டு பண்ணி பகவானுடைய திருவடிகள்ல வந்து அவங்களுக்கும் ஒரு ஸ்தானத்தை பகவான் கொடுக்கட்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். ஸோ ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஸ்தானம் பகவானுடைய திருவடிகள்ல கிடைக்கணும் இல்லையா. நம்ம பிரார்த்தனைகள் ஷீஸ் எல்டர் அம்மா மாதிரி, அதனால வந்து லெட்டர் ஹேவ் தட் போர்ஷன். ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லப கிரிவரதாரி. கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லப
சாகரதாரி यशोदनन्दन व्रजजन रञ्जन யசோதனந்தன பிரஜன ரஞ்சன यशोदनन्दन व्रजजन रञ्जन யசோதனந்தன பிரஜன ரஞ்சன नदीरावनचारी யமுனாதீராவனசாரி यमुनदीरावनचारी யமுனாதீராவனசாரி जय राधा माधव कुंज बिहारी ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय நமோ பகவதே வசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய नारायणं नमस्कृत्य நாராயணம் நமஸ்கிருத்யாம் नरं चैव नरोत्तमं நரம் சைவ நரோத்தமம் देवीं सरस्वतीं व्यासं தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ततो தேவீம் जयमुदीरये ததோ ஜெயம் நிதிரயேத் नष्टप्रायेषु आपद्रेषु நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு नित्यं भागवत सेवया நித்யம் பாகவத சேவையா भगवत्य उत्तमश्लोके பகவத்ய உத்தம ஸ்லோகே भक्तिर्भवते नैस्तिके பக்திர்பவதி நைஷ்டிகி reading from Bhagavatam. Reading from Bhagavatam. 22வது ஸ்லோகம் மட்டும் 22வது ஸ்லோகம் 8வது அத்தியாயத்துல இல்லையா? சோ நேற்று வரைக்கும் நாம என்ன படிச்சோம்? பரத மகாராஜா எவ்வாறு இந்த பௌதீக உணர்வுகளுக்கு முக்கியத்துவத்தை மேன்மையாக கருதி செயல்பட்டார் என்பதை பார்க்கிறோம். சோ அவ்வளவு உத்தமமான நிலையில் இருந்த ஒரு தூய பக்தராக இருந்த பரத மகாராஜா ஒரு சிறிய மான்குட்டியினுடைய அதனுடைய பாதுகாப்பை எண்ணி எண்ணி அவர் அதன் மீது பற்று கொண்டிருந்த காரணத்தினால் அவருடைய ஆன்மீக பாதையிலிருந்தே அவர் கீழே தவறி விழ காரணமாயிற்று இல்லையா? சோ அப்படின்னா இதுல எந்த தவறுமே கிடையாது.
ஏன்னா வெறும் கருணையால தான். ஸோ நம்ம கூட வந்து கருணை கொண்டு நாம் என்ன பண்றோம், சிறியதாக நினைக்கிறோம். ஆனால் அது எவ்வளவு பெரிய தவறாக வந்து என்ன ஆகுறதுனாக்க, பிற்காலத்துல நாம நம்முடைய பக்தி பாதைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், இல்லை அதர் மெட்டீரியல்ஸ்க்கெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதை பொறுத்து தான் நம்ம ஆன்மீக பாதையே நிர்ணயிக்கப்படுகிறது. நம்ம எல்லாமே முதன்மை ஸ்தானம் பக்திக்கு கொடுத்து மிச்ச எல்லாத்தையுமே நம்ம கடமையாக எடுத்துட்டு போனோம்னா அது வந்து நமக்கு பக்தி பாதையில பூர்ணத்துவத்தை கொடுக்கும். அதை எடுத்துட்டு நம்ம வெறுமனே பௌதீக வாழ்க்கையில செய்யக்கூடிய செயல்களுக்கு முதன்மை ஸ்தானம் கொடுத்து பக்தியை வந்து 2ஆம் நிலையில எடுத்துட்டு போகும்பொழுது அந்த 2ஆம் நிலைக்குரிய என்ன பலனோ அது கிடைக்கும். ஸோ எதுவுமே வந்து பக்தியில வீணாறதே கிடையாது. ஆனா அதுல 2ஆம் நிலையிலேயே தங்கி இருக்கும். நாமும் என்ன பண்ணுவோம், மீண்டும் இங்க பிறவி எடுத்து அதை முதன்மை ஸ்தானம் பெறுற வரைக்கும் மீண்டும் மீண்டும் வந்து பிறவி எடுத்துட்டே இருப்போம். ஆனா என்ன மாதிரி பிறவி கிடைக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஆசாதித ஹவிஷி பர்ஹிஷி தூஷிதே மயா மயோபலாப்தோ வீத வீத சபதி உபரதராஷ ருஷிர் புராவத் அவஹித கரண கலாப ஹஸ்தே. எஸ், பிரேம மாதாஜி வாசி. ஆசித் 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 சி ஆசித்தித ஆசாதித ஆசாதித கவிஷி பர்கிஷி தூஷிதி தூஷிதே மயோபலப்தே பீத பீத சபதி உபரத ராச ருஷி குமாரவத் அவஹித கரண காலாப ஆஸ்தே. ஆசித்த இடுதல், ஹவிஷி கேள்வியில், வேள்வியில் இடப்படும் பொருட்கள் அனைத்தும், பர்கிஷி தர்பை புல்லின் மேல், தூஷி தூஷி தூஷதி தூஷதிதே துஷதிதே அனைத்தை அசுத்தமடையும் பொழுது, மயா ஒப்த என்னால் மிரட்டப்பட்டு, பீத பீத பீதக மிகுந்த அச்சத்தில், ஸ்தபதி உடனடியாக, உபரத ராச விளையாட்டை நிறுத்தி, ருஷ குமாரவத் ஒரு ரிஷிகுமாரனை போல், அவஹித முற்றிலும் கட்டுப்பாட்டுடன், கரண கலாப அனைத்து புலன்களும், ஆஸ்தே அமர்ந்திருக்கும். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். நான் தர்பை புல்லின் மீது வேள்விக்கான பொருட்களை வைத்திருக்கும் பொழுது, விளையாடி கொண்டிருக்கும் மான் தனது பற்களினால் தர்பை புல்லை தொட்டு அசுத்தப்படுத்தும். அப்போது அதை நாம் விரட்டி தள்ளினேன் என்றால், அது மிகுந்த அச்சத்துடன் ஒரு ரிஷிகுமாரனைப் போல் ஒரே இடத்தில் அசையாது அமர்ந்திருக்கும். இது எவ்வாறு அது தனது விளையாட்டினை சற்றே நிறுத்தும்? பொருளுரை: பரத மன்னரின் தான் இவ்வாறு செய்யும் தியானம் மற்றும் கவனச்சிதறல்கள் தனது ஆன்மீக வெற்றிக்கான வளர்ச்சியினை அழித்துவிடும் என்பதை மறந்தவராக எப்போதும் மனிதனின் செயல்களை பற்றியே நினைத்து கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதா. அந்த மானின் செயல்களையே நினைத்து கொண்டிருந்தார். ஓகே. கிம்வா யார் வாசிக்கிறேன் கையை உயர்த்துங்க. கிம்வா ஹரே ஆச்சரிதம் தபஸ் விஞ்ஞானயா யத் இயம் அவனீஹி சவினய கிருஷ்ண சாரதனய தனுதர சுபக சிவத மாகர குரபத பங்கிபீர் திரிவினை விதுராது ரஷ்ய கிருபனஷ்ய மம திரவின பதவீம் शूषयन्ति आत्मानं च सर्वथ कृत कौतुकं द्विजनां स्वर्गाभवर्ग कामानां देवयजनं करोति. सेदलक्ष्मी माताजी वासिंग. माताजी नान और माताजी प्रणाम माताजी. माताजी हरे कृष्ण माताजी. किंबा अरे आचरितं तपस् विज्ञानया यत् यम् अवनी सविनय कृष्ण सारधनय धनुधर सुभग विश्वदमाकर कुरपद पंक्तिबीर त्रवेणे विदुरा तुरस्य कृभस्नस्य मम
திரவிண பதவீம் சுசயந்தி ஆத்மானாம் ச சர்வத கிருத கௌதுகம் திவிஜானாம் காபவர்க காமனானாம் தேவ யஜனம் கரோதி. கிம்பா என்ன அரே ஓ ஆச்சரியம் பயிலுதல் தபம் தபஸ்வின்யா மிகுந்த அதிர்ஷ்டத்தினால் அனன்யா இப்பூமி யத் இருந்து இயம் இந்த அவனி பூமி சவினயா மிகவும் மென்மையாகவும் நன்கு பழகியும் கிருஷ்ணசாரதனய கருமானின் குட்டியின் தனுதர சிறிய சுபக அழகிய சிவதம மிக்க புனிதமான அகர மெல்லிய குளம்புகளின் பத பங்கதிபிகி காலடி தடங்களின் அடையாளத்தினால் திரவிண விதுர ஆதர்சிய செல்வத்தை இழந்ததினால் மிகவும் வருந்தும். வருந்தும். ஸ்கேனிங் பண்ணும்போது அந்த சரிங்க மாதாஜி. அது கொஞ்சம் எனக்கு லைன் அது கோடு மாதிரி இருக்கனால படிக்க முடியல மாதாஜி. நீங்க விட்டீங்கன்னா நான் சொல்றேன். இப்ப இதுல இருந்து ஆரம்பிக்கணுமா? ஆத்மானாம் அவனது சொந்த உடல் ச மேலும் சர்வத எல்லா பக்கங்களிலும் கிருத கௌதுகம் அணி செய்யப்பட்டு மாதாஜி அந்தணர்களின் சர்வர்க அபவர்க்க காமனாம் சொர்க்கம் ஆவதற்கு அல்லது விடுதலை பெறுவதற்கு விரும்புவார்கள். தேவ மாதாஜி தேவயஜனம். ஒரு நிமிஷம் மாதாஜி. தேவர்களுக்கு சொர்க்கம் அல்லது விடுதலை பெறுவதற்கு விரும்புவார்கள். தேவவஜனம் தேவர்களுக்கு வேள்வி செய்யும் இடம். கதோதி இது செய்கிறதா மாதாஜி? ஓகே. மொழிபெயர்ப்பு. இவ்வாறு புத்தி சுவாதீனமற்றவரை போல் தனக்குள் பேசிக்கொண்ட பரத மன்னர் எழுந்து வெளியே சென்றார். மானின் குளம்படி தடத்தினை பூமியில் கண்டவுடன் அன்பு மாதாஜி அன்பு மிகுதியினால் அவற்றை அவர் புகழ்ந்து கூறினார். வருத்தத்துக்குரிய பரதரே, இப்பூமி செய்த தவம் மற்றும் விரதத்துடன் ஒப்பிடும் பொழுது நீ மாதாஜி யாராவது சொல்லுங்களேன் அந்த இடத்துல. நீ செய்த தவங்களும் விரதங்களும் ஒன்றுமில்லாதவை ஆகும். இப்பூமி செய்த தவத்தினால் இம்மானின் அழகிய மெல்லிய மங்களகரமான குளம்படி தடயங்கள் இதன் மீது பதிந்திருக்கின்றன. இக்காலடி தடங்கள் மானை இழந்து தவிக்கும் என் போன்ற ஒருவனுக்கு அத்தகைய மான் காட்டினுள் எவ்வாறு சென்றது என்பதையும் எவ்வாறு நான் இந்த இழந்த செல்வத்தை மீண்டும் பெறக்கூடும் என்பதையும் எடுத்து காட்டுகின்றன. காலடி தடங்களினால் சொர்க்கத்திற்கு செல்வது அல்லது தேவர்களுக்கு செய்யும் வேள்வியினால் விடுதலை பெறுவது அல்லது தேவர்களுக்கு செய்யும் வேள்வியினால் விடுதலை பெறுவது என்று விரும்பும் அந்தணர்களுக்கு இந்த பூமி பொருத்தமான இடமாக இருக்கின்றது. பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். காதல் வயப்படுவோன் தன்னையும் மறந்து பிறரையும் மறந்து தான் எவ்வாறு பழகுவது பேசுவது என்பதையும் கூட மறந்து விடுகிறான் என்று கூறுவர். ஒரு தந்தை தனது மைந்தர் பிறவியிலே குருடனாக இருந்த போதிலும் அவன் மீது கொண்ட பாவத்தின் காரணமாக அவனுக்கு பத்பல் லோச்சனஸ் அதாவது தாமரை கண்ணன் என்று பெயரிட்டாராம். குருட்டு காதலிலிருந்து பிறப்பவை இவை. பரத மகாராஜனின் மீது கொண்ட அன்பினால் படிப்படியாக இந்நிலைக்கு வீழ்ச்சியுற்றார். ஸ்மிருதி சாஸ்திரத்தில் பின்வருமாறு கூறப்படுகிறது. யஸ்மின் தேசே மிருக கிருஷ்ணன் தஸ்மின் தர்மனான் இவோதத.
அடுத்து கீழே படிக்கணுமா மாதாஜி? ஆமா ஆமா. கரிய நிறமுள்ள மானின் காலடி தடங்கள் எந்த எந்த இடத்தில் எந்த தடங்கள் படுகின்றதோ அந்த இடம் சமய சடங்குகள் செய்வதற்கு பொருத்தமான இடமாகும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இருக்க மாதாஜி? இல்ல இல்ல. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி அடுத்து வாசிங்கோ. அபஸ்வித் असौ भगवान् ऊडुबधिर् एनं मृगपति भयान् मृदामरं मृदातरं मृगबालकं स्वाश्रम परिप्रष्टम् अनुकम्पया कृपण जनवत्सलः परिबाधी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அபிஸ்வித் அசௌ பகவான் உடு பதிரேனம் மிருகபதி பயான் மிருதா மாதரம் மிருக பாலகம் சுவாசிரம பரிப்பிரஷ்டம் அனுகம்பயா கிருப்பண ஜன வத்சல பரிபாதி. அபிஸ்வித் செய்யக்கூடுமா? அசௌ இந்த பகவான் ஆற்றல் மிக்க உருபதி சந்திரன் ஏனும் இது மிருகபதி பயாத் சிங்கம் மீது கொண்ட பயத்தின் காரணமாக மிருத்த மாதரம் அது தன் தாயை இழந்து மிருக பாலகம் மானின் குட்டி ஸ்வ ஆசிரம பரிபிருஷ்டம் ஆசிரமத்திலிருந்து தனியே திரிகிறது. அனுகம்பையா கருணையினால் கிருப்பண ஜன வத்சல மகிழ்ச்சியற்ற மனிதன் மீது மிகுந்த அன்புடையவன் சந்திரன் பரிபாதி இப்போது அதனை பாதுகாக்கின்றான். ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. பரத மகாராஜா புத்தி சுவாதீனமற்ற மனிதனைப் போல் தொடர்ந்து பேசினார். தலைக்கு மேல் வானில் நிலவிலே தோன்றிய இருள் தடங்கள் அவருக்கு ஒரு மானை போல் காட்சி தந்தன. எனவே அவர் கூறினார், மகிழ்ச்சியற்ற மனிதன் மேல் மிகுந்த அன்புடைய சந்திரனாகிய இவன் தாயை இழந்த இந்த மான் ஆசிரமத்திலிருந்து தனியே வந்துவிட்டதை அறிந்து அதன் மீது அன்பு வைத்திருப்பானோ? சிங்கத்தின் பயங்கரமான தாக்குதலிலிருந்து காப்பதற்காக இச்சந்திரன் அந்த மானுக்கு தனது அருகிலேயே அடைக்கலம் கொடுத்திருக்கிறான் போலும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஆயிட்டார் மாதாஜி. நிலாவை பார்த்து பேசாத அந்த களங்கத்தை. Thank you for your wonderful realization. Thank you. ஜெயந்தி மாதாஜி அடுத்து வாசிங்க நீங்க. ஓகே. किं वात्मज विश्वेश ज्वरधव तव तहन सिगाभिर् उपदप्यमान हृदयस्थल नलिनीगं मा उपसृत मृगीधनयं सिसीर सान्तानुरानग गुणित निजवदन सलिलां हृदमय कपस्तिभि स्वदयदीदीश. हरे कृष्ण माताजी. किं वात्मजा विश्वेश ज्वर नवः दहन शिखाभिरुपदप्यमान हृदय स्थलानली निहं मामुपाश्रुत मिरिगीधनयं शिशिर सन्दानुरागा कुनीद निजवदन सशिलामृतमया कबस्तिभिः स्वादयादीदीश. किं वा அல்லது இவ்வாறு இருக்கலாம். ஆத்மஜா மைந்தனிடமிருந்து விஸ்வேச தனியே பிரிந்து காரணத்தினால் ஸ்வர வெம்மை தவ தகன காட்டுத்தீயின் சிகாபி தீப்பிலம் புகழினால் உபதப்யமான எரிந்தது ஹிருதய இதயம் ஸ்தல நளிநீகம் செந்தாமரை மலருடன் ஒப்பிடக்கூடிய மாம் எனக்கு உபஸ்ருத மிருகி தனயம் மான்குட்டி யாரிடம் தன்னை மிகவும் இணக்கமாக வைத்திருந்ததோ சிசிர சாந்த அது மிகவும் அமைதியும் குளிர்ச்சியும் வாய்ந்தது. அனுராகா அன்பினால் குனித பொங்கி வரும் நிஜ வதன சசீலா சலீவா அதன் வாயிலிருந்து தண்ணீர் அம்ருத மய அமிர்தம் போன்றது.
கபஸ்திபி நிலவின் கதிர்களினால் ஸ்தலயதி எனக்கு இன்பம் அளிக்கின்றது. இது இவ்வாறு. மேலும் மொழிபெயர்ப்பு. நில ஒளியை கண்ட பின்னர் பரத மன்னர் தொடர்ந்து ஓர் உன்மத்தம் பிடித்தவரை போல பேசினார். மான்குட்டி என்னிடம் மிகுந்த இணக்கமாகவும் எனக்கு மிகவும் பிரியமானதாகவும் இருந்தது. அதன் பிரிவு எனது மைந்தனை யான் பிரிந்தது போல் இருக்கின்றது. தகிக்கும் அப்பிரிவு தீ உண்மையில் காட்டுத்தீ போல் என்னை சுடுகின்றது. மல்லிகை மலர் போன்ற வெண்மையான எனது மனம் இப்போது எரிகின்றது. எனது துன்பத்தை கண்ட சந்திரன் எப்படி கடுமையான காய்ச்சலில் வருந்தும் தன் நண்பன் மீது ஒருவன் குளிர்ந்த நீரை தெளிப்பானோ அதுபோல் தனது குளிர்ந்த அமிர்தம் போன்ற கதிர்களை என் மீது தெளிக்கின்றான். சந்திரன் இவ்வாறு எனக்கு மகிழ்ச்சியினை அளிக்கின்றது. பொருளுரை. ஒருவனுக்கு கடுமையான காய்ச்சல் என்றால் அவன் மீது வாய் கொப்பளித்து தண்ணீரை ஊற்ற வேண்டும் என்று ஆயுர்வேத மருத்துவத்தில் கூறப்படுகிறது. இவ்வாறு செய்யும் பொழுது வெம்மை குறுகிறது. பரத மன்னர் தனது மைந்தனை போன்ற மான் பிரிந்ததினால் மிகவும் துயருற்றார். அப்பிரிவு துயரின் காரணமாக தனது கடுமையான வெம்மையினை குறைப்பதற்காகவே சந்திரன் தனது வாயிலிருந்து கொப்பளித்த நீர் போலும் கதிர்களை தன் மீது வீசி தனது வெம்மையினை குறைக்க பார்க்கிறான் என்று அவர் எண்ணினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவ்வளவு அழகா சொல்றாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. புஷ்ப மாதாஜி வாசிங்க அடுத்து. ஏவம் அகடமான மனோரதாகுல ஹிருதயோ மிருகதாரா தாரகாபாசேன ஸ்வாரப்த கர்மணா யோகரம் பனதோ விப்ரம் சிதச யோக தாபசோ பகவத் ஆராதன லக்ஷணாசகதம் இதரதா ஜாதி அந்தர ஏன குணக ஆசங்க சாக்ஷான்னி ஸ்ரேயஸ்ய பிரதிபக்ஷதயா பராக் பரித்யக்த துஷ்யஜ்ஞ ஹ்ருதயா விஜாதஸ்ய யதஸ்வைவம் அந்தராய விஹத யோகரம் பனஷ்ய ராஜேஷர் பரதஸ்ய தாவன் மிருகார்பக போஷண பாலன பிரணீன லாலானுஷங்கேனா விகனயத ஆத்மானம் அஹிர் இவாகுபிலம் துரதிக்ரம் கால கரால ரபச ஆபத்யத. எஸ் வாசிங்க மாதாஜி. புஷ்ப மாதாஜி இருக்காங்களா? சாந்தி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி. ஓகே ஃபைன். உங்களுக்கு நெட் ப்ராப்ளம் இருக்கு. ஃபைன். சாந்தி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஒரே நிமிஷம் மாதாஜி. வாசி. ஸ்லோகம் மாதாஜி. அகடமான மனோரதாகுல ஹிருதயோ மிருக தாரகாபாசேன ஸ்வாரப்த கர்மணா யோகா ரம்பணதோ விப்ரம் சிதசயோக நாபசோ பகவத் ஆராதன லக்ஷணா ச கதம் இதரதா ஜாதி அந்தர ஏன குணக ஆசங்க சாஷான் நிஸ்ரேயச பிரதிபஷதயா பிராக் பரித்யக்த துஸ்யஜ ஹிருதயா பிஜாதஸ்ய தஸ்யைவம் அந்தராய விஹித யோகாரம் பனஷ்ய ராஜர்ஷேர் பரதஸ்ய தாவன் மிருகார்பக போஷண பாலன பிரீணன லாலனானுஷங்கேனா விகனயத ஆத்மானம் அஹிர் இவாகுபிலம் துரதிக்ரம் கால கரால ரபச ஆபத்யத. ஏவம் இவ்வழியில் அகடமான எய்துதற்கு அரிய மனரத மனோரதம் போன்ற ஆசைகளினால் ஆகு துன்புற்று ஹிருதய அவரது இதயம் மிருக தாரக ஆபாசேன மான்குட்டியை போன்று ஸ்வ ஆரப்த கர்மனா கண்ணுக்கு புலனாகாத அவரது தீவினை பயனால் யோக ஆரம்பதை யோக செயல்கள் செய்வதில் இருந்த விப்ரம் சித கீழே விழுந்து
ச அவர் பரத மகாராஜா யோக தாபச யோக சித்தி செயல்கள் மற்றும் தவங்கள் செய்தல் பகவத் ஆராதன லக்ஷனாத் முழுமுதற் கடவுளுக்கு செய்யும் பக்தி தொண்டின் செயல்களில் இருந்து ச மேலும் கதம் எவ்வாறு இதரதா அதோடு ஏன குணகே மான்குட்டியின் உடலிற்கு ஆசங்க மிகுந்த பிரியமுடனான பற்று சாஷாத் நேரடியாக நிஸ்ரேயச வாழ்வின் இறுதி லட்சியத்தை எய்துவதற்கு பிரதிபஷதயா ஒரு தடவையாக இருக்கும் குணத்துடன் பிராக் அவர் முன்பு பரித்யக்த துறந்து துஸ்த்யஜ துறப்பதற்கு மிகுந்த கடினமாக இருந்த போதிலும் ஹிருதய அபிஜாதஸ்ய தனது இதயத்தில் பிறந்த தனது சொந்த மைந்தர்கள் தஸ்ய அவரது ஏவம் இவ்வாறு அந்தராய அந்த தடையினால் விகத தடுக்கப்பட்டு யோக ஆரபணஸ்ய யோக சித்திகளை பயிற்சி செய்வதற்கான அவரது பாதையில் ராஜரிஷி பரதஸ்ய பரத மகாராஜா தாவத் அவ்வழியில் மிருக அற்பக ஒரு மான்குட்டியின் போஷண காப்பதில் பாலன பாதுகாப்பதில் பிரீனன மகிழ்ச்சி எய்தி வாழன செல்லமாக வளர்ப்பதில் அனுசங்கேன தொடர்ந்து கவனிப்பதினால் அவிகணயத புறக்கணித்து ஆத்மானம் அவரது சுய ஆத்மா அகீவ ஒரு பாம்பினை போன்று ஆகுபிலம் எலியின் வலையினுள் துரதிக்கிரம கடக்க முடியாத கால இறுதி மரணம் கரால பயங்கரமான ரபச வேகமாக அபத்தியத அடைதல் மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜி. சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், அன்பார்ந்த மன்னனே, பரத மன்னன் மானின் வடிவத்தில் வெளிப்பட்ட அடக்க முடியாத ஆசைக்கு பலியானார். அவரது முன்னைய பலன் தரும் செயலின் விளைவினால் அவர் யோக சித்தி தவம் முழுமுதற் கடவுளை வழிபடுதல் போன்றவற்றிலிருந்து தவறிவிட்டார். இது அவரது முன்னைய பலன் தரும் செயலின் விளைவினால் ஏற்படவில்லை எனில் அவர் தனது மனைவி மக்கள் குடும்பம் போன்றவை தனது ஆன்மீக வாழ்வு பாதையில் தடையாக இருக்கும் என்று கருதி எவ்வாறு அவற்றின் தொடர்பினை கைவிட முடிந்தது? ஒரு மானின் மீது அளவிருந்த பாசத்தினை எவ்வாறு அவரால் காட்ட முடிந்தது? ஆகையினால் இது நிச்சயம் அவரது முன்னைய கர்ம வினையின் பயனே ஆகும். மன்னர் தனது ஆன்மீக செயல்களில் இருந்து நிலை மாறுகின்ற அளவிற்கு அவர் அந்த மானை செல்லமாக வளர்ப்பதில் தன்னை மறந்து ஆளாக்கியிருந்தார். உரிய காலத்தில் எலி வலையில் புகுந்து கொண்டு எலியின் வரவிற்காக காத்திருக்கும் நச்சு பாம்பு போலும் மரணம் அவர் முன் வீற்றிருந்தது. பொருளுரை: பரத மன்னர் மரணமடைந்த பின்னர் அவர் மானின் மீது கொண்டிருந்த பாசத்தின் காரணமாக ஒரு மானின் உடலை பலவந்தமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது என்பது அடுத்து வரும் ஸ்லோகங்களில் காணப்படுகின்றன. இது பற்றி ஒரு கேள்வி எழலாம். ஒரு பக்தன் எவ்வாறு அவனது முந்தைய தீச்செயல்களினால் பாதிக்கப்பட முடியும்? பிரம்ம சம்ஹிதை 5.54 கர்மாணி நிர்த்தகதி கிந்து ச பக்தி பாஜாம். இசை வழிபாடாகிய பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் அவர்களின் முன்னைய கர்மவினை பலன்களின் பாதிப்பிலிருந்து விலக்கப்படுகின்றனர் என்று கூறுகிறது. எனவே பரத மகாராஜா அவரது முன்வினை பயனால் தண்டிக்கப்பட்டிருக்க கூடாது. இதன் முடிவு யாதெனில், பரத மகாராஜா வேண்டுமென்றே மானின் மீது அளவுக்கு விஞ்சிய பற்று வைத்து தனது ஆன்மீக வளர்ச்சியினை புறக்கணித்தார் என்பதுவே ஆகும். ஒரு குறுகிய காலத்தில் அவர் உடனடியாக தனது தவறினை சரி செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவருக்கு மானின் உடல் அளிக்கப்பட்டது. முதிர்ந்த பக்தி தொண்டிற்கான அவரது விருப்பம் இதனால் அதிகரிக்கவே செய்தது. பரதர் மானின் உடலில் இருந்த போதிலும் தான் வேண்டுமென்றே செய்த பிழையினால் தனக்கு முன்பு என்ன நேர்ந்தது என்பதை மறக்கவில்லை. அவர் தனது மானின் உடலை துறப்பதில் பேரார்வம் உடையவராக இருந்தார். இது பக்தி தொண்டின் மீது அவருக்கு இருந்த பற்றின் வலிமையினை எடுத்து காட்டுகிறது. அதனால் அவர் தனது அடுத்த பிறவியில் ஒரு அந்தணராக பிறந்து வெகு விரைவில் நிறைவேறினார். இந்த தீர்ப்பின் அடிப்படையிலேயே நாங்கள் எங்கள் முழு முதற் கடவுளை அடைதல் என்னும் நூலில் பிருந்தாவனத்தில் வாழ்ந்த கோஸ்வாமிகள் வேண்டுமென்றே செய்த சில தவறுகளால் அவர்கள் மீண்டும் அந்த புனித நிலத்தில் நாய்களாகவும் குரங்குகளாகவும் ஆமைகளாகவும் பிறந்திருக்கின்றனர் என்று அறிக்கை செய்திருந்தோம். ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டுமே அவர்கள் இது போன்ற தண்டனை பெற்று தாழ்ந்த உயிரினங்களின் உடல்களில் இருப்பர். பிறகு அவர்கள் மீண்டும் ஆன்மீக உலகிற்கு உயர்வு பெறுவர். மேலும் இது அவர்கள் முன்னைய கர்ம வினையினால் ஏற்பட்டது அன்று. முன்னைய கர்ம வினையின் விளைவு போல் தோன்றினாலும் இத்தண்டனை அபக்தனை திருத்தி மீண்டும் அவனை தூய பக்தி தொண்டிற்கு வர செய்யவே வழங்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே
स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदाण्डिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्। आसादिद हविक्षी बर्हिषि दूषिदे मयोपालप्तो बीद सपति उबरद राक्ष ऋषि कुमारावत् अवहिद का करण कलाब आस्ते। இப்போ பரத மகாராஜ் இன்னும் அந்த பிரிவினை இல்லையா, ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் அப்படிங்கிறது வந்து இறைவனுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய உறவு முறையில வந்து நாம் எந்த அளவுக்கு இறைவனுக்காக நாம் இயங்குகின்றோம் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறது. ஆனா இந்த இடத்துல பௌதிக தளத்துல இருக்கிறது வந்து அது தலைகீழானது, அது மேன்மையான உணர்வு, இது வந்து நம்மளை வந்து பந்தப்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு. ஸோ தன் தர்பை புல்லின் மீது அது எவ்வாறு நடந்து கொள்ளும் என்பதை இந்த இடத்துல மீண்டும் நினைவு கூறுகிறார். நான் தர்பை புல்லின் மீது வேள்விக்கான பொருட்களை வைத்திருக்கும் பொழுது என்ன பண்ணும், அது புல் இல்லையா, அதை சாப்பிடணுன்றதுக்காக இல்லையா. அப்ப விளையாடி கொண்டிருக்க அம்மான் தனது பற்களினால் தர்பை புல்லை தொட்டு அசுத்தப்படுத்தும் இல்லையா அப்படின்னு என்னெல்லாம் செய்திருக்கார். அதாவது நம்ம செய்யக்கூடிய ஆஸ்டரிட்டிஸ் எல்லாமே தூய்மையா செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இதுல இருந்து நம்ம உதாரணம். அதாவது மேலும் வந்து அந்த பாவத்தோட செய்யணும் இல்லையா. ஸோ அதாவது வெளிப்புறமா இருக்கக்கூடிய பொருட்களிலுமே தூய்மை இருக்கணும், உள்புறமா நம்முடைய மனதுமே வந்து தூய்மையை அடையணும். அப்போ ஆற்றக்கூடிய சிறிய பக்தி தொண்டு, ஒரு பிரசாதத்தை நிவேதமா அளிக்கக்கூடிய அதுவுமே வந்து மேன்மையான செயலாயிடும். ஓகே, அதனால பாவம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்போது நான் அதை மிரட்டி தள்ளினேன் என்றால் அது மிகுந்த அச்சத்துடன் என்ன பண்ணும், ஒரு ரிஷி குமாரனை போற ஒரு இடத்துல போய் அசையாம அமர்ந்து விடுமா. ஸோ இவ்வாறு அது தனது விளையாட்டினை சற்றே நிறுத்தும். அப்போ அந்த ஆடிக்கொண்டும் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டை நிறுத்தி ஒவ்வொரு இடத்துல அமைதியா, அப்படின்னா மானே பரவாயில்ல இந்த காலத்து பிள்ளைகளை விட இல்லையா. பரத மன்னர் தான் இவ்வாறு செய்யும் தியானம் மற்றும் கவன சிதறல்கள் தன் ஆன்மீக வெற்றிக்கான வளர்ச்சியினை அழித்து விடும் என்பதை மறந்தவராகவும் எப்பொழுதும் அந்த மானின் செயல்களை பற்றியே நினைத்து கொண்டிருந்தார். அதாவது நம்ம மனசு எதன் மீது லயித்து இருக்கின்றது என்பதை பொறுத்துதான் நாம பக்தி தொண்டுல எந்த அளவுக்கு முன்னேறோம்னு சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து என்னுடைய பௌதீக வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னைக்கு நான் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கேன் இல்லையா, நான் இன்னைக்கு எத்தனை மீட்டிங் அட்டன் பண்ணணும், என்னெல்லாம் வேலை என்னுடைய பைப்லைன்ல வச்சிருக்கேன், இதெல்லாமே வந்து நான் பார்க்கும் பொழுது அதற்கான முக்கியத்துவத்தை நான் வந்து அதிகமாக வழங்குவதும், அதனால பக்தி தொண்டை வந்து 2ஆம் பட்சமாக செய்யறதும் வந்து நல்ல ஒரு இதுவுமே நமக்கு கொடுக்காது. முதன்மையாக பக்தி தொண்டுக்கு கொடுத்து மீதம் இருக்கிறத வந்து அந்த பக்தி தொண்டினுடைய பாவத்தினால் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நன்மையான அதாவது பலன்கள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நன்மையான முறையில வந்து நம்முடைய செயல்படும் அந்த இதை வந்து பர்ஃபெக்டா மேப் பண்ணிக்கணும். அப்போ அது வந்து கரெக்டா இருக்கும். ஆனா இங்க அவருடைய தவ வாழ்க்கையை விட்டுட்டாரு இல்லையா, தவ வாழ்க்கையை விட்டுட்டு அந்த மான் பின்னாடி சுத்திட்டு இருக்காரு. ஸோ இப்போ பரத மன்னர் என்ன சொல்றாரு, அவரு தான் இவ்வாறு செய்யும் தியானம் மற்றும் கவனச்சிதறல், தியானம் பண்ணும் பொழுதும் மான் எங்க போச்சு இல்லையா. ஸோ தட் இஸ் பியூர்லி நாட் அக்செப்டட். யக்னம் பண்ணும் பொழுதும் அதே மாதிரிதான் இல்லையா. ஸோ தன் கண் முன்னாடியே இருக்கணும். இது எப்படி இருக்கு பாருங்க அட்டாச்மெண்ட் இல்லையா. ஸோ தன் கண் முன்னாடியே அந்த மாட்டுக்குட்டி அந்த மான்குட்டி வந்து
இருக்கணும், அது விளையாடட்டும், எதுனா பண்ணட்டும், ஆனா அது தன் கண் முன்னாடியே இருக்கணும். அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட். நம்ம எப்போ பௌதீகத்தோட ரொம்ப அடர்ந்த அட்டாச்மெண்ட் வச்சுக்கிறோமோ அப்போ நம்முடைய ஆன்மீக தளத்துல இருந்து நாம வந்து கீழே இறங்க வேண்டிய காலத்திற்கு தள்ளப்பட்டு விடுவோம். கிம்பா ஹரே ஆஷரிதம் தபஸ்தபஸ்மின்னா விஞ்ஞானனா விஞ்ஞானயா யத் இதம் அவனிஹி ஸ்நாவினய கிருஷ்ண சாரதனய தனுதர சுபக சிவதா சிவதமாகர குருபத வங்கிதிவி திரிவினை விதுராதூரஸ்ய கிருபணஸ்ய மம திரிவின பதவீம் சூஷயந்தி ஆத்மானம் சா சரஸ்வத கிருத கௌதுகம் த்விஜானாம் ஸ்வர்க அபவர்க காமானாம் தேவ யஜ்ஞம் கரோதி. இப்போ இவ்வாறு அவருடைய மைண்ட், அதாவது மனது முழுவதுமே அந்த மான்குட்டி வியாபித்திருந்ததால இறைவன் எடுக்கிறதுக்கான அந்த ஸ்தலம் வந்து அந்த இடத்துல இல்ல. அப்படின்னா பேசிக்கலி இறைவனுக்கு சம்பந்தப்பட்ட செயல்களை அவர் வந்து மனசு நாடவே இல்லை. மனசு நாட இல்லைன்னா அது ஹிருதயத்துல அந்த சமயத்துல தங்கவில்லை என்று அர்த்தம் இல்லையா? சோ அப்போ முழுவதுமே எது வியாபித்திருக்கு? அந்த மான்குட்டி தான் வியாபித்திருக்கு அவருக்கு. இவ்வாறு புத்தி சுவாதீனம் அற்றவரை போல் தனக்குள் பேசிக்கொண்ட பரத மகாராஜ் மன்னர் எழுந்து வெளியே சென்றார். மானின் குளம்புரி தடயத்தினை பூமியில் கண்டவுடன் அன்பு மிகுதியினால் அவற்றை அவர் புகழ்ந்தார். அப்படின்னா எப்படி கம்பேரிஷன் பாருங்க இல்லையா? சோ அவருடைய ஊமையை பார்க்கணும். ஓ வருத்தத்திற்குரிய பரத, அதாவது பூமி செய்த தவம் மற்றும் விரதத்துடன் ஒப்பிடும் பொழுது நீ செய்த தவங்களும் விரதங்களும் ஒன்றுமில்லாதவையாகும். இப்பூமி செய்த தவத்தினால் இம்மானின் அழகிய மெல்லிய மங்களகரமான குளம்படி தடயங்கள் இதன் மீது பரிந்திருக்கிற. அப்படின்னா பூமி எவ்வளவு பெருசு இல்லையா? அந்த மான் எத்தனை ஜீவராசிகளை இந்த பூமி தாங்கின்னு இருக்கு இல்லையா? எத்தனை இடர்பாடுகளையும் தாங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மானனுடைய தடயங்கள் இந்த பூமியினுடைய இதை காட்டிலும் மேன்மையானது என்று கம்பேர் பண்றார். அப்படின்னா மானுடைய தடயங்கள் பட்டதால் இந்த பூமி வந்து சிரேஷ்டமாச்சு என்ற லெவலுக்கு வந்து பேசுறார். அப்பனா அந்த மானிற்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் இந்த இடத்துல பார்க்கணும். இன் பிளேஸ் ஆஃப் மான் இப்ப நாய்களும் பூனைகளும் இல்லையா? ஸோ அதையுமே வந்து ட்ரெயின் பண்றாங்க. ஸோ அதுக்கான நேரத்தை ஒதுக்குறாங்க இல்லையா? ஸோ ஆனா இதே வந்து நம்ம பக்கத்துக்கு இதே பாகவதம் சொல்லி கொடுக்குறோன்னா வந்து உட்கார மாட்டாங்க. ஸோ ஏன் உட்கார மாட்டாங்க. ஆனா அதுக்கு வேணும் மணிக்கணக்கில் வந்து நம்ம நேரத்தை செலுத்தும். இந்த காலடி தடங்கள் மானை இழந்து தவிக்கும் என் போன்ற ஒருவனுக்கு அத்தகைய மானை காட்டினுள் எவ்வாறு சென்றது என்பதையும் எவ்வாறு நான் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற முடியும் என்பதையும் எடுத்து காட்டுகின்றன இல்லையா? அவர் ஏதோ செல்வத்தை பறிப்படுத்தது போல அந்த மானை எழுதுறதுனால. ஸோ அதுவுமே அந்த மாதிரி ஒரு மனநிலையோடு இருக்கார். ஸோ மேலும் காலடி தடங்களிலே சொர்க்கத்திற்கும் அல்லது செல்வது அல்லது தேவர்களுக்கு செய்யும் வேள்வியினால், அதாவது நிஷ்காம கர்மயோகம் இல்லையா, எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம விடுதலை பெறுவது அல்லது தேவர்களுக்கு செய்யும் வேள்வியினால் விடுதலை பெறுவது என்பது விரும்பும் அந்தணர்களுக்கும் இந்த பூமி பொருத்தமான இடமாக அமைகிறது. இந்த மாதிரியான உணர்வுகள் கொண்ட மனிதருக்கானது கிடையாது. அப்படின்னா பரத மகாராஜ் ஆரம்ப கட்டத்துல வந்து நல்ல ஒரு பக்தனாக இருந்து தொண்டு புரிந்தவர் தான். ஆனால் இப்பொழுது அந்த மான் குட்டி தன் எதிரிலே இல்லாததால் அவர் எப்படிலாம் ஃபீல் பண்றார் அப்படிங்கிறத வந்து நாம இந்த ஸ்லோகத்துல எடுத்துரைக்கப்பட்டோம். ஓகே, காதல் வயப்படு, இது ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி தான் இல்லையா? காதல் வயப்படுவோன் தன்னை மறந்து பிறரையும் மறந்து தான் எவ்வாறு பழகுவது என்பதையும் மறந்தும் கூட அதையுமே கூட மறந்து விடுவான் 100%. அதாவது அவனுடைய ப்ரையாரிட்டி என்ன, அவன் ஏதோ ஒரு இலக்கு வச்சிருப்பான், அந்த இலக்கு மட்டும் தான் இருக்கும். அதை தவிர்த்து வேற எதையுமே அவன் வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டான். நீங்க என்னதான் கூப்பிட்டு அழைச்சி வச்சு சொன்னாலும் அவன் கண்டிப்பா மாற்றத்துக்கே வரமாட்டான். ஸோ இது மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே நம்ம அடம் நிறைய பிடிச்சிட்டு இல்லையா, நான் இதை தான் பண்ணுவேன் அதை தான் பண்ணுவேன்ட்டு பேசக்கூடிய குழந்தைகள் எல்லாம் நம்ம பார்க்கறோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் கூட வந்து அடமென்சி தான். ஓகே, ஆனால் ஒரு முறை பெற்றோர்கள் அந்த அடத்திற்கு நம்ம வந்து வழிவகுத்து கொடுத்தோம்னா ஸோ அது நன்மையா இருக்கும் பட்சத்துல ஓகே. ஆனா அதே வந்து அந்த பிள்ளைகளை மேலும் மேலும் பந்தப்படுத்தோம்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து
நம்ம தவிர்த்து விடுவது அந்த பிள்ளைக்கு வந்து வருங்காலத்துல வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை கொடுக்கும். ஆனால் அதை விடுத்துட்டு நம்ம அன்பு என்ற போர்வையில வந்து இவ்வாறு செயல்களுக்கு நாம ஊக்குவிக்கிறோம். அது தவறானது. இங்கே பரத மகாராஜ் வந்து பித்து பிடித்தது போல இருக்கார் இல்லையா? எந்த அளவுக்கு அவர் வந்து அடர்ந்த அஜ்ஞானத்தில் விழுந்திருந்தால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த அந்த செயலுடைய விளைவுகளை வந்து சந்திக்கத்தான் வேண்டும். ஒரு தந்தை தனது மைந்தர் பிறவிலேயே, ஒரு அழகான எக்ஸாம்பிள், பிறவிலே வந்து கண்ணு தெரியாது, ஆனா அவருக்கு வந்து தாமரை கண்ணன் என்று பெயர் வச்சா அது என்ன ஆகும்? கான்ட்ரடிக்ட் இல்லையா? கண்ணே தெரியாத ஒரு நபருக்கு வந்து தாமரை கண்ணன், பகவானுக்கு தான் அந்த பெயர் இல்லையா? அப்போ அது மாதிரி விழிகளை கொண்டவர் என்று நாம் சொல்லுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. குருட்டு காதலிலிருந்து பிறப்பவைதான் இவை இல்லையா? ஏதாவது பிளைண்டா நம்ம வந்து ஒன்றை வந்து நம்பி பிளைண்டா நம்ம செயல்படும் பொழுது நிகழக்கூடியவர்கள் தான் இது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். பரத மகாராஜா மானின் மீது கொண்ட அன்பினால் படிப்படியாக இந்நிலைக்கு வீச்சுற்றார். எந்த அளவுக்கு தவ வாழ்க்கையை வந்து செய்தார், அந்த அளவுக்குமே அவர் வந்து சறுக்கி விழக்கூடிய அந்த காலகட்டத்திற்கு வந்தார். யஸ்மின் தேசே மிருக கிருஷ்ணன் தஸ்மின் தர்மானன் இவோதத. கரிய நிறமுள்ள மானின் காலடி தடயங்கள் எந்த இடத்தில் காணப்படுகின்றதோ அந்த இடம் சமய சடங்குகள் செய்வதற்கு பொருத்தமான இடமாகும் அப்படின்ட்டு எதுல சொல்லியிருக்காங்க? ஸ்மிருதி சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அபிஸ்வித் அசௌ பகவான் ஊடுபதிர் ஏனம் மிருகபரிவயான் மிருதாதரம் மிருகபாலகம் ஸ்வாஸ்ராம பிரியரஷ்டம் அனுகம்பயா கிருபண ஜன வத்சலக பரிபாதி. மொழிபெயர். அதாவது மைண்ட் ஃபுல்லாவே அவருக்கு வந்து மான்ன்றதுனால எந்த பக்கம் திரும்பினாலும் மான் கிடைச்சதா என்ற ஒரு உந்துதலோட தான் தேடிட்டு இருக்கார். அப்போ அவரோட புத்தியுமே என்ன ஆயிடுச்சு? மானின் மீது மட்டும் இருந்ததால அவர் ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தவ வாழ்க்கை, அதாவது யக்னங்கள் செய்யக்கூடிய அந்த இது வந்து அவர் மாற்றி அமைத்துக் கொள்ளவே இல்லை. இவ்வாறாக அவர் புத்திசுவாதீனம் இல்லாத மனிதனை போல் தோற்றமளித்ததாக தெரிகிறது. தலைக்கு மேல் வானில் நிலவிலேயே தோன்றிய இருள் தடங்கள் அவருக்கு ஒரு மானை போல சித்தரித்து காட்டியது. எந்த அளவுக்கு அவர், அதாவது மான்ல வந்து அங்க கலங்க மேல இருக்கக்கூடிய, அதாவது சந்திரன்ல பாத்தீங்கன்னாக்கா கருப்பான சில கார்மீகம் போன்ற ஒரு செயல்கள் நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஆனா அதை வந்து என்ன பண்ணிட்டார்? ஒரு மானுடைய பிம்பத்திற்கு ஒப்பிட்டு விட்டார். அப்போ இங்க இருந்தா புலி சிங்கத்திற்கு அடிபட்டு விடுன்னு சொல்லிட்டு சந்திரன் அவரை வந்து ரட்சித்து தன்னிடத்துல வச்சிருக்காரு. இப்ப எனக்கு முழுக போறாரு என்ற அந்த ஒரு முடிவு கொண்டு இருக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு அடர்ந்த அஜ்ஞானத்துல விழுந்திருக்காரு அவர் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். எந்த காலகட்டத்துல வந்து சந்திரன் வந்து நமக்கு கொடுக்கறது, சூரியன் வந்து நமக்கு கொடுக்கறது எல்லாம் நடக்க முடியாத காரியம் இல்லையா? கலியுகத்துக்கு இது கண்டிப்பா பொருந்தவே பொருந்தாது. எனவே அவர் கூறினார், மகிழ்ச்சியற்ற மன்னன் மேல் மிகுந்த அன்புடைய நான் சந்திரனை பார்த்து சந்திரனாகிய, அதாவது மகிழ்ச்சியற்ற மனிதன் போல் மிகுந்த அன்புடைய சந்திரனாகிய இவன் தாயை இழந்த அந்த மான் ஆசிரமத்திலிருந்து தனியாக வந்துவிட்டதை அறிந்தும் அதன் மீது அன்பு வைத்திருப்பானோ? அதாவது இவரை போல சந்திரனும் வந்து மான் குட்டி மீது அன்பு மழை பொழிந்து விட்டாரோ அப்படின்ற ஒரு டவுட் வருது. சிங்கத்தின் பயங்கரமான தாக்குதலில் இருந்து காப்பதற்காக இச்சந்திரன் வந்து அந்த மானை வந்து தன்னோடு சேர்த்து கொண்டிருக்கிறாரோ அப்படிங்கிற அந்த ஒரு நினைவுகள் வந்து தள்ளப்படுகிறது. மேலும் ரொம்ப அழகான ஓமை இது. இந்த மாதிரி இந்த பௌதீக வாழ்க்கையில நாம் அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து நம்ம ஆலோசனை பண்ணணும். எந்த அளவுக்கு நாம வீழ்ச்சி அடைந்துட்டே இருக்கோம், எந்த அளவுக்கு பௌதீகத்தை பௌதீகமாகவே நினைச்சு இல்லையா? பௌதீகத்தையுமே ஆன்மீக தளத்தில் இருந்து வந்து ரட்சிக்கக்கூடிய அந்த மனசுதான் நமக்கு தேவை. ஆனா அதை வந்து யார் இழந்துட்டது? இப்போ பரத மகாராஜா இழந்து விட்டார். கிம்வாத்மஜ விஸ்வேஷ ஜ்வரதஹன சிகாபீர் உபதப்ய மான ஹிருதயஸ்தல நலீனகம் மாம் உபஸ்ருத மிருக தனயம் சிசீர சாந்தாருணுக குணித நிஜ பாதன சலிலாலாம் மிருதய கபஸ்திபி ஸ்வதாயதீச
ஸோ நிலவொளி கண்ட உடனே அவருக்கு ஒரு திருப்தி வந்தா, ஓ மான் அவர்கிட்ட போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு அவர் திருப்தி கொள்கிறார். அப்படின்னா எந்த அளவுக்கு அவருடைய பைத்தியக்காரத்தனம் வந்து எந்த அளவுக்கு எடுத்து உரைக்கப்படுகிறதுன்றதை பார்க்கணும் இந்த இடத்துல. நிலவொளியை கண்ட பின்னர் பரத மன்னர் தொடர்ந்து ஒரு உன்மத்தம் பிடித்தவனை போல பேசினார் அப்படின்னா, ஒரு உன்மத்தம் அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா, அதாவது மனசுல வந்து பைத்தியக்காரன் பைத்தியக்காரனை போல பேசுறாங்க. ஸோ மனசுல என்ன இருக்கு, வெறும் அந்த 3 அடியுடைய சரி மனசுல வந்து இந்த மானை வந்து என்ன பண்றாரு ஆக்சுவலி அதாவது இந்த நில ஒளியில போயிட்டு மான் வந்து மறைக்கப்பட்டிருக்கு, மானை வந்து சந்திர பகவான் வந்து ரட்சித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஆதங்கம் வந்து அவர்கிட்ட இருக்கு. ஸோ சேஃப்டியா இருக்கு, ஸோ எந்த ஒரு விலங்காலுமே அது வந்து கொல்லப்படலை அப்படிங்கிற ஒரு நிறைவோடு இருக்கார். உண்மையிலே நில ஒளியில வந்து மான் இருந்துதான் கிடையாது இல்லையா. ஸோ அதனுடைய இயற்கை அவ்வாறு இருக்கிறது, அவ்வளவுதான். வெண்மையான அந்த நிலவொளியில அங்கங்க வந்து கருப்பான ஒரு அதாவது சித்திரம் என்று கூட சொல்லலாம் இல்லையா. அதை வந்து பார்க்கும் பொழுது நம்ம எப்படி பார்க்குறோமோ, எந்த கண்ணோட்டத்துல பார்க்குறோமோ அந்த ஆங்கிள் இருந்து அந்த விலங்கையோ எதையோ நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம் இல்லையா. அது போல இங்க பரத மன்னர் என்ன நினைக்கிறார், அந்த கலங்கமான அந்த இடத்துக்கு வந்து மானுடைய பிம்பத்தை வச்சு அவர் வந்து அனலைஸ் பண்றார். இதுதான் மென்டல் கன்காக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இது வந்து ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு என்றைக்குமே நன்மை தராது. ஸோ மேலும் பித்து பிடித்ததை போல பேசினார். மான்குட்டி என்னிடம் மிகுந்த இணக்கமாகவும் எனக்கு மிகவும் பிரியமானதாகவும் இருந்தது. ஸோ அதாவது பிள்ளைகள், பெண், மனைவி எல்லாம் விட்டுட்டு வந்த பிறகு எதையுமே வேண்டான்னு தொடர்ந்து வந்த அவர் இந்த மானின் பொன் மீதும் இருந்த மோகத்தினால் இல்லையா, அவர் வந்து அந்த பிரிவினையுடைய வேதனையை வந்து இந்த இடத்துல எடுத்துரைச்சிட்டு இருக்கார். மேலும் அதன் பிரிவு எனது மைந்தனை யான் பிரிந்தது போல் இருந்தது அப்படின்னா, அவருடைய மகனை பிரிந்தது போன்று இருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் தகிக்கும் அப்பிரிவு தீ உண்மையில் அதாவது உங்களுக்குள்ள ஃபயர் எரிஞ்சுட்டே இருக்கு இல்லையா. அதாவது ஏதாவது நமக்கு ஒரு அன்ஃபேவரபிள் சுச்சுவேஷன், நமக்கு அந்த சூழ்நிலை வந்து அனுகூலமற்ற நிலையா இருந்தா நமக்கும் கூட அந்த மாதிரி ஒரு எரியக்கூடிய அந்த வயிறெல்லாம் எரியக்கூடிய அந்த மனசு வந்து வந்துடும். நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தவங்க வராங்க, ஏதோ நம்ம கிட்ட கேட்குறாங்க, அவங்க நம்ம கிட்ட வந்து சகாயத்தை எல்லாம் பெற்றுட்ட பிறகு அடுத்த நாள் நம்மளை வந்து யார் நீ யாருன்ற தோரணையில பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்லி என்ன வரும், வயிறு எரிய ஆரம்பிக்கும் இல்லையா. ஸோ அப்பிரிவு தீ உண்மையில் காட்டு தீ போல் என்னை சுடுகின்றது. அதாவது மானிடம் பௌதிக தளத்துல மானின் மீது கொண்ட பற்றுதலினால் அவருக்கு இருந்த அந்த சிறிய சுதந்திரமும் இப்பொழுது போய்விட்டது. மல்லிகை மலர் போன்ற மென்மையான எனது மனம் இப்பொழுது எரிகின்றது இல்லையா. ஸோ அதாவது வெண்மையான புஷ்பத்தை வந்து சந்திரனுக்கு எப்பவுமே சாற்றுவாங்க. ஸோ அதுல முக்கியமானது மல்லிகை. அதை தான் இந்த இடத்துல கம்பேரிஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய மனசு வந்து எப்படி இருக்குன்னா, யாருடைய மனசு, பரத மகாராஜா மனசு அப்படின்னா ஒரு தூய பக்தர், சிம்பிளா இருந்து இல்லையா. ஸோ எந்த ஒரு பௌதீக ஈடுபாடுகள் இல்லாம இருந்த அந்த தருணம் இல்லையா. ஸோ இப்போ தவ வாழ்க்கை மேற்கொள்றதுக்காக வந்திருக்கார். இப்போ வரைக்குமே அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லா தவ வாழ்க்கை கத்துக்கல, ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கிறார். ஸோ அப்படி இருந்தும் அவருடைய ஹிருதயம் வந்து மிக மென்மையானது, எதையுமே தாங்கக்கூடிய சக்தி அவருக்கு இல்லைன்றத இந்த இடத்துல வெளிப்படுத்துறார். மேலும் எனது துன்பத்தை கண்ட சந்திரன் எப்படி கடுமையான காய்ச்சலில் வருந்தும் தன் நண்பன் மீது ஒருவன் குளிர்ந்த நீரை தெளிப்பானோ அது போல தனது குளிர்ந்த அமிர்தம் போன்ற அந்த வாழ்வு ரசத்தை கதிர்களை என் மீது தெளிக்கிறான் சந்திரன் என்று சொல்லியிருக்கார். அப்படின்னா ஸோ அதாவது இது ஒரு புதுசா இருக்கு. இந்த இது ஒரு துன்பத்தை கண்ட சந்திரன் எப்படி கடுமையான காய்ச்சல் அப்படின்னா, நில ஒளி வந்து யாரிடம் இருந்து வந்து நிலவிலிருந்து வருகிறது. அது அவருக்கு எப்படின்னாக்க வாயை கொப்பளித்த அந்த நீர் வந்து ஊற்றும் போது அது வாரமா தான் இருக்கும் இல்லையா. அது போன்று இருக்கிறது என்று சொல்றார். இவ்வாறு எனக்கு மகிழ்ச்சியினை, அதாவது நிலவொளி வந்து மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னு சொல்றாரு. ஒருவனுக்கு கடுமையான காய்ச்சல் வந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம ஈர துணியை வந்து ஒரு டர்க்கி டவலை வந்து நல்லா நினைச்சிட்டு அப்புறமா அந்த உடல் மீது, நெத்தி மீது எல்லாம் போடுவோம். அப்போ டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்லி வந்து குறைய ஆரம்பிக்கும் இல்லையா. அது போல சந்திரனுடைய இந்த நிலவு வந்து அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த நீருக்கு சமமாக சொல்லப்பட்டது. ஓகே,
கொப்பளித்த தண்ணீரை ஊற்ற வேண்டும் என்று ஆயுர்வேத மருத்துவத்துல அதுதான் வந்து சொல்யூஷனா சொல்லியிருக்காங்க. இவ்வாறு செய்யும் பொழுது வெம்மை வந்து தகிக்கும், குறைகிறது இல்லையா? தகதகன்னு இருக்கக்கூடிய அந்த வெம்மை அது குறைந்ததாக கருதப்பட்டது. பரத மன்னர் தனது மைந்தனை போன்று மான் பிரிந்ததனால் மிகவும் துயருற்றார். மேலும் என்ன ஆகுது, அப்பிரிவு துயரின் காரணமாக தனது கடுமையான வெம்மையினை குறைப்பதற்காக துயரின் காரணமாக தனது கடுமையான வெம்மையினை குறைப்பதற்காகவே சந்திரன் தனது வாயிலிருந்து கொப்பளித்த நீரை போன்று அவருடைய நிலவொளியை என் மீது வீசி அருளினார் என்ற அந்த உவமையை வந்து எடுத்துரைக்கப்படுகிறது. மேலும் வாயிலிருந்து கொப்பளித்த நீர் வந்து அது ஒரு சொல்யூஷன், ஆக்சுவலி ஏதோ ஒரு வியாதிக்கு வந்து தீர்வு என்று சொல்லப்பட்டிருக்கு. வீசி தனது வெண்மையினை குறைக்க செய்தார். அவருக்கு வந்து கிளியரா இருக்கக்கூடிய அந்த மனசு இல்லையா? அப்போ மான்குட்டி தான் சந்திரன்கிட்ட தான் இருக்குன்றத வந்து கண்டிப்பா கிடையாது. ஏவம் அகடமான மனோரதாகுல ஹிருதயோ மிருகதாரகாபேன் பாசேன ஸ்வாரப்த கர்மணா யோகா ரம்பண விப்ரம்சித சாயோக தாபசோ பகவத் ஆராதன லக்ஷணாஸ் கதம் இதரதா ஜாதி அந்தர ஏக குணக ஆசங்க சாக்ஷான் நீ ஸ்ரேயஸ் பிரதிபக்ஷதயா ராக் பரித்யக்த த்விதஷ்ய ஹிருதய பிஜதாஸ் யதஸ்யயம் அந்தராய விஹித யோகராம் பிரணஷ்ய ராஜேஷேர் பரதஷ்ய தாவான் விரகாவர போஷண ஆலன் பீரண லாலானுஷங்கோகேனா விகனதயத ஆத்மானம் அஹிர் இவாகு பிலம் துரதிக்கரம் கால கரல ரபசத் ஆபத்யா. அதாவது காலம், நேரம், சூழல் இதெல்லாம் வந்து அதாவது அதெல்லாம் மொத்தமே உட்பட்டதுதான் இந்த உலகம். அதை பற்றி இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நட்சல் என்னன்னா, இவருடைய பித்து பிடிச்சது போல அந்த மானுக்காக அலையிறது இல்லையா, அதுக்கான ஓமைகள் எல்லாம் கொடுறது இதெல்லாமே இருக்கு. ஆனா கடைசியில வந்து அவர் என்ன ஆறார், ஆக்சுவலி நில ஒளியினுடைய மகிமையை வந்து எடுத்துரைக்கிறார். நில ஒளியிலிருந்து தான் நமக்கு வாழ்வு ரசம் கிடைக்கிறது இல்லையா? 14வது அத்தியாயமா குணத்ரய விபாக யோகம் அதுலயுமே நாம படிக்கிறோம் இல்லையா? மேலும் வந்து 17வது வந்து அதாவது சத்வகுணம், ரஜோகுணம், தமஸ்குணம் இந்த 3 குணங்களுடைய செயல்கள், தீர்மானங்கள், வழிபாடு முறை, அவங்களோட நம்பிக்கை, இப்படி 18 சாப்டர்ல நிறைய ஸ்லோகங்கள் வந்து படிக்கிறோம் நம்ம இல்லையா? அது போல இவர் என்ன பண்றார், இந்த பௌதிக உணர்வை கொண்டு அந்த மானுடைய சித்திரத்தை ஹிருதயத்துல வந்து பண்ணிக்கிறார். அது மிகவும் தவறானது. ஏன்னா இந்த ஹிருதயம் பகவான் இருக்கார், ஆனா அது பகவான் குறித்தானது. மற்ற எல்லாமே வந்து 2ஆம் நிலையில தான் நம்ம அதை காணணும் அப்படிங்கிறது வலியுறுத்தத்துக்காக சொல்லப்பட்ட ஒன்று. மேலும் சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து யாருக்கு சொல்லிட்டு இருக்காரு, ஆக்சுவலி பரீட்சித் மகாராஜாவுக்கு. பரத மன்னர் மாமன்னர் வடிவில் வெளிப்பட்ட அடக்க முடியாத ஆசைக்கு பலியானார். கட்டுப்படுத்த முடியாத அடங்காத ஆசை. அவரது முன்னைய பலன் தரும் செயல்களின் விளைவினால் அவர் யோக சித்தி இல்லையா மற்றும் முழுமுதற் கடலை வழிபடுதல் போன்றவற்றை எல்லாம் அவரு பெற்றிருந்தார். ஆனால் அது அனைத்துமே என்னாச்சு, இப்ப கோட்டை விட்டாச்சு. ஏன்னா அவர் பௌதீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆன்மீகத்தை வந்து 2ஆம் நிலைக்கு தள்ளிவிட்டார். மேலும் இது அவரது முன்னைய பலன் தரும் செயலின் விளைவினால் ஏற்படவில்லை. இல்லை எனில் அவர் தனது மனைவி, மக்கள், குடும்பம் போன்றவற்றை தனது ஆன்மீக வாழ்வை பாதையின் தடையாக இருக்கும் என்று கருதி எவ்வாறு அவற்றின் தொடர்பினை கையை விட முடிந்தது. இவ்வாறுதான். அதாவது ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆனால்
மீண்டும் அந்த ஆன்மீகத்தின் தரப்பில் அவர் முயற்சி பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தாலும் அதை விடுத்துட்டு பௌதிக தளத்துல வந்து முயற்சி பண்ணும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அனைத்துமே ஆன்மீக தளத்திலிருந்து நோக்க வேண்டும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு பக்குவம் என்பது கிடைக்கும். மேலும் பிரார்த்தனைகள் பண்ணும் பொழுது ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஸோ அதாவது இந்த மகா மந்திரத்தை சொல்வதினால் நாம் சொல்லும் பொழுது ஹரே என்பது பகவானுடைய ஆற்றலை குறிப்பதாகும், கிருஷ்ணா என்பது கிருஷ்ணரை குறிப்பதாகும், ராமா என்பது பலராமரை குறிப்பதாகும். ஆனால் இதுக்கு எல்லா இடங்களிலுமே ஹரே ஹரேன்னு நிறைய இருக்கு. ஆனால் அது ராதையினுடைய அதாவது ஆற்றலை சொல்வது. நமக்கு கருணை என்பது ராதையினுடைய கருணையும் தேவை. ஏன்னா அந்தரங்க சக்தியில வந்து அலாதினி, அந்த ஹலாதினி பொட்டன்சி இருக்கும் பொழுதுதான் நமக்கு இந்த உறவு முறைகள் எல்லாமே வந்து ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போக முடியும் இல்லையா? தாஷ்யம் பண்ணலாம். ரெண்டாவது தாஷ்யம். இப்போ ஸ்ரீவைஷ்ணவெல்லாம் எடுத்துட்டீங்கன்னாக்க ஒன்லி தாஷ்யம் தான் இல்லையா? நம்ம சம்பிரதாயத்துல வந்து ஸோ வி ஹாவ் மிக்ஸ் அண்ட் மேட்ச் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த மகாமந்திர ஜபத்தை வந்து நாம செய்யும் பொழுது பகவானே எனக்கு உனக்கு பக்தி தொண்டு புரியறதுக்கான பிராப்தத்தை கொடு. ஹரே என்பது அதை தான் குறிக்கிறதுன்னு ஐ திங்க் நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரபுபாதருடைய வீடியோவோட உங்களுக்கு கௌரவங்களை போட்டிருந்தேன். ஸோ எந்த ஒரு செயலுமே இறைவனுடைய துணை, இறைவனுடைய அருளின்றி நாம் ஆற்ற முடியாது இல்லையா? அதனால நாம் எதை செய்தாலும் அவரிடத்தில் வந்து அனுமதி பெற்று, அனுமதி என்றால் அட்லீஸ்ட் நம்முடைய நிலையை எடுத்துரைச்சு இதைக்கு வழி நடத்துப்பான் அவர்கிட்ட நம்ம வந்து வேண்டின்று நம்முடைய செயலை வந்து செயல்படும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு மானின் மீது அளவற்ற பாசத்தினால் எவ்வாறு அரசரால் இப்படி காட்ட முடியும் இல்லையா அந்த மான் மீது? மேலும் ஆகினால் இது நிச்சயம் அவரது முந்தைய கர்மவினை பலனே ஆகும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ முந்தைய கர்ம பலன் தான் அவருடைய பக்தி தொண்டியே மறைத்து இப்ப என்ன ஆச்சு, அவர் வந்து மானின் மீது இருக்கக்கூடிய அதாவது காதல் மோகம் எல்லாம் ஒன்றுதான். ஓகே, மன்னர் தனது ஆன்மீக செயல்களிலிருந்து நிலை தடுமாறுகின்ற அளவிற்கு அவர் அந்த மானை செல்லமாக வளர்ப்பதில் தன்னை மறந்த ஆளாகி இருந்தார். ஸோ அப்போ அந்த அளவுக்கு அவர் அடர்ந்த அந்த அஜ்ஞானத்துல வந்து எவ்வளவு ஞானத்தை பெற்றவர், அவர் தந்தையிடத்திலிருந்து தீட்சை பெற்றவர் இல்லையா? அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே, போதனைகள் எல்லாம் அவருடைய தந்தையால் வழங்கப்பட்டது. ஆனால் பிறகு என்னாச்சு, வாழும் காலகட்டத்துல அவர் வந்து தவறி விழக்கூடிய நிலைக்கு வந்துட்டார். அதனால யாருக்குமே கேரண்டி கிடையாது நம்ம தவறி விழ மாட்டோம்ட்டு. எனி டைம் வி வில் ஃபால் டவுன். அதனால எவ்ரி மொமெண்ட் நாம வந்து உத்தமமான நிலையில இருந்து நாம நம்முடைய எண்ண ஓட்டங்கள் மற்றும் வந்து நாம என்ன காரியங்கள் ஈடுபட்டிருக்கோம் அதன் மீது நமக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு இதெல்லாம் வந்து நாம பக்குவப்படுத்தணும். இல்லைன்னா நம்ம வந்து மிகப்பெரிய ஆபத்துல தான் போய் எப்படி பரத மகாராஜா விழுந்தாரோ அது மாதிரி விழ வேண்டியிருக்கும். மன்னர் தனது ஆன்மீக செயல்களிலிருந்து நிலை தடுமாறுகின்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணார், அந்த மானை செல்லமாக வளர்ப்பதில் வந்து தன்னை மறந்து ஆளாகி இருந்தார் 100%. ஸோ உரிய காலத்தில் எலி வலையில் புகுந்து கொண்டு எலியின் வரவிற்காக காத்திருக்கும் நச்சு பாம்பு போலும் மரணம் அவர் முன் வீற்றிருந்தது. இப்ப வந்து அவர் மரணிக்க போகிறார். அடுத்த ஸ்லோகங்கள்ல நம்ம படிப்போம். அது பரத மன்னர் மரணம் அடைந்த பின்னர் இனிமேதான் அவர் மானின் மீது கொண்டிருந்த பாசத்தின் காரணமாக ஒரு மானின் உடலை பலவந்தமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது என்று அடுத்து வரும் ஸ்லோகங்களில் காணப்படுகிறது. ஸோ இது பற்றி ஒரு கேள்வி எழலாம். ஒரு பக்தன் எவ்வாறு அவனது முந்தைய தீச்செயல்களினால் பாதிக்கப்பட முடியும்? பிரம்ம சமீதியில வந்து 5.5 வரல, கர்மாணி நிர்ஹதி இந்து சா பக்தி பாஜா. ஸோ அவ்வாறு அவர் என்ன பண்றார், இந்த அவர் செய்ய வேண்டிய வேள்விகள் என்ற மெயின் கடமையை விடுத்து இந்த மானினுடைய பாதுகாப்பிற்காக அவர் வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததால அவர் வந்து கீழே விட வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார். ஆனால் எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் வந்து இந்த சறுக்கல் என்பது கண்டிப்பாக நிகழும். அதனால நாம் எல்லாருமே வெற்றி பெற்று விட்டோம், அதனால எல்லாமே அடைந்து விடுவோம் அப்படின்னு நினைக்க கூடாது. ஒவ்வொரு பக்தி தொண்டுமே வந்து இறைவனுடைய கிருபையால் வந்து நடக்க பெறுவது.
அதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். பிரம்ம சமிதி கர்மண்ணி நிகர்த்தி கிந்துஷா பக்தி வாஜாம், அதாவது இசை வழிபாடாகிய பக்தி தொண்டில் ஈடுபடுவோர், அதாவது சங்கீர்த்தனத்துல அவர்களின் முந்தைய கர்ம வினை பலன்களிலிருந்து பாதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றனர். அதனாலதான் சங்கீர்த்தனம் டெம்பிள்ல வந்து இந்த சங்கீர்த்தனம் பாடுவாங்க இல்லையா, எஸ்பெஷலி இந்த ஃபீஸ்ட் சண்டே ஃபீஸ்ட் பண்ணக்கூடிய அந்த சமயத்துல ஒரு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் கண்டிப்பா வந்து பாடுவாங்க. அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்ல போய் நாம கலந்துக்கணும். அது நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு அது வந்து வழிவகுக்கும் நல்முறையில். ஓகே, எனவே பரத மகாராஜா அவரது முந்தைய வினை பயனால் தண்டிக்கப்பட்டிருக்க கூடாது. ஐ திங்க் முந்தைய இதுல வந்து அவர் இந்த ஒரு நிலை முக்கியத்துவம் என்பது ஆன்மீகத்திற்கா பௌதிகத்துக்கான பொழுது, அப்போ பௌதிகத்துல இருந்திருந்ததாலதான் அதனுடைய பாதிப்பு தான், அந்த விளைவுகள் தான் இவ்வாறு வந்து அவருக்கு ஏற்பட ஆயிற்று என்று சொல்லப்படுகிறது. சோ எனவே பரத மகாராஜா அவரது முன்னை வினைப்பயனால் இருக்கக்கூடாது. ஆனா இவ்வளவு ஆஷாரிட்டிஸ் பண்ண பிறகு அவர் தண்டிக்கப்படக்கூடாது. கொஸ்டின் இருக்கு இல்லையா நமக்கு, அப்ப இத்தனை ஆண்டுகள் செய்த யக்னங்கள்லாம் எங்க போச்சு அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா. சோ ஆனா அதற்கான பலனை வந்து அவர் கண்டிப்பாக ஒரு நல்ல மேன்மையான ஒரு குலத்துல பிறக்கக்கூடிய வாய்ப்புமே வந்து பிற்காலத்துல கிடைக்கும். ஆனா அடுத்த பிறவி என்பது மான் பிறவிதான், அதை வந்து அவரால் மாற்றி அமைக்க முடியாது. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது, ஒவ்வொரு செயலுடைய விளைவுகளுமே நாம கட்டுப்பட்டவர்கள். அதனால எதையுமே நாம ஆலோசித்து செயல்படணும் அப்படிங்கறத வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். மேலும் இதன் முடிவு யாதெனில், பரத மகாராஜா வேண்டுமென்றே மானின் மீது அளவுக்கு மீறி அதாவது பற்று வைத்து தனது ஆன்மீக வளர்ச்சியினை புறக்கணித்தார் இல்லையா. ஏன்னா அந்த மான் வந்து அங்க அந்த தர்பை புல்லை வைத்து பல்ல வச்சு கடிக்கும்னா அது என்னது ஆகுது, ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விலங்கு. ஓகே, அது சாத்விகமான விலங்கு அப்படின்னு நம்ம செக்ரிகேட் பண்ணாலும் நாம வந்து பூஜைக்காக வைத்திருக்கக்கூடிய பொருட்களை வந்து நாம அடுத்தவங்க தொடுறதுக்கு நாம கண்டிப்பா விட மாட்டோம். ஸோ அந்த இது வந்து இந்த இடத்துல நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். ஒரு குறுகிய காலத்தில் அவர் உடனடியாக தனது தவறினை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக அவருக்கு மான் உடல் வந்து அளிக்கப்பட்டது. ஸோ அப்படின்னா அந்த மான் உடல்ல இருக்கும் பொழுதும் கூட அவர் வந்து தன்னுடைய முந்தைய நாம் எப்படி தவறு விழுந்தோம் இந்த இடத்துலன்றது வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறார் இல்லையா. தன்னுடைய முந்தைய செயல்களுடைய விளைவுகள், தன் அரசாண்டம் பொழுது அவருக்கு கிடைச்ச நல் பலன் இல்லையா. ஸோ அதாவது பிரஜைகளை நல்லா கவனிச்சுன்றது, இதெல்லாமே வந்து நற்பலன்கள், அதற்கான புண்ணியங்களும் அவர்கிட்ட உண்டு. ஆனா இப்ப செய்துட்டு இருக்கிறது வந்து அதாவது தூய்மையற்ற செயல் அப்படின்னா மனதை வந்து கலங்கப்படுத்தக்கூடிய செயல்ல ஈடுபட்டிருக்கார். இதனால் அதிகரிக்கவே செய்தது இல்லையா. என்ன அதிகரித்தது, முதிர்ந்த பக்தி தொண்டிற்கான அவரது விருப்பம் இதனால் அதிகரிக்க செய்தது. சோ அவர் பக்தி தொண்டு பண்ணும் பொழுது அவருக்கு வந்து மேலும் மேலும் இறைவனுக்கு வந்து தொண்டாற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. சோ அப்ப அவர் எலிஜிபிளா தான் இருந்தார். பரதர் மானின் உடலில் இருந்த பொழுதும் தான் வேண்டுமென்றே செய்த பிழையினால் தனக்கு முன்பு என்ன நேர்ந்தது என்பதை மறக்கவில்லை. ஏன்னா அவர் செய்த அந்த நற்காரியங்களுடைய விளைவால அதையெல்லாம் நினைவில் கொள்ளக்கூடிய அந்த சக்தியை வந்து பகவான் அவருக்கு கொடுத்திருந்தார். அதனால அவர் செய்திருந்த அந்த யஜ்ஞங்கள் எல்லாமே அவரால் நினைவுக்கு வந்து தான் என்ன தவறு செய்தோம் என்பதை அந்த மான் ரூபத்திலிருந்து அவர் வந்து அலசி ஆராய்கிறார். இவ்வாறு நம்ம வாழ்க்கையிலுமே நாம ஒவ்வொரு செயலிலுமே நாம எதை வந்து கரெக்டா பண்றோம், எது வந்து தவறா பண்றோம் அப்படிங்கறது எல்லாமே நாம அலசி ஆராயணும். ஓகே, அவர் தனது மானின் உடலை துறப்பதில் பேராரும் உடைய எப்ப இந்த மான உடலை விடுவோம், ஏன்னா இப்போ நல் உணர்வு இருக்கு, இறைவனை எண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து இது இறைவனுடைய கருணையால் அவருக்கு கிடைச்சது. சோ சில விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய மகாத்மாக்களுக்கு படிப்பினை அப்படின்றது. இப்போ இன்னைக்கு நம்ம படிச்சாங்க, அதாவது 45 கிளாஸ்ல பாத்தீங்கன்னா சித்திரகேது மன்னர் இல்லையா. அவர் ஒரு மகா பாகவதர். அவர் வந்து பகவான் சீக்கிரமா அவர் இடத்துல அழைச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, பார்வதி தாயாருடைய சாபத்தை வந்து அவர் ஏற்கக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டது இல்லையா. சோ அவர் விருஷாசுரன் ஆகி அங்கே விருஷாசுரன் ஆன பிறகு கூட வந்து இந்திரன் அவனை வதைக்கிறதுக்கான வலிமை கிடையாது. உள்ளுக்குள்ள அவருடைய ஹிருதயத்துல பகவானை எப்பொழுதுமே அவர் தாங்கின்னு இருக்கார். இஸ் நாட் அகெயின்ஸ்ட். ஆனா அவர் அசுரர்கள் பக்கத்துல போய் நின்று அசுரர் தரப்பிலிருந்து போர் புரிகிறார், அவ்வளவுதான். இஸ் நாட் அகெயின்ஸ்ட் காட். ஆனா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இயற்கையிலே இருக்கக்கூடிய
போர் வந்து நடந்த வண்ணம் இருக்கும் பொழுது இந்திரன் தலைமையில் தேவர்கள் எல்லாம் வந்து போருக்கு வருவாங்க. இந்த பக்கம் அசுரர்கள்ல யார் பலவானா இருக்காங்களோ அவங்க வந்து முன்னின்று போர் நடத்துவாங்க. ஸோ அப்போ இந்த விருக்ஷாசுர ரூபத்தில் இருக்கக்கூடிய சித்திரகேது எவ்வளவு அழகான தத்துவங்களை எல்லாம் எடுத்துரைப்பார். ஹி பிகேம் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அதாவது இந்திரனுக்கே குருவாகக்கூடிய ஒரு நிலைக்கு வருவார். எஸ், எழுந்து போர் புடி. ஒரே அவர் கையில இருந்த ஒரு ஆயுதத்தை வந்து வஜ்ராயுதத்தின் மேலே வீசி எறிந்த பொழுது இந்திரன் கையில் இருந்த அந்த வஜ்ராயுதம் வந்து தவறி கீழே விழுந்து விடுகிறது. அப்போ தன் கையில் இருந்த அந்த வஜ்ராயுதத்தால்தான் இந்த விருக்ஷாசுரனை கொல்ல முடியும்னு மகாவிஷ்ணு சொல்லியிருக்கார். ஸோ அப்படி இருந்தும் நம்ம கையில இந்த வஜ்ராயுதம் வந்து நிக்கலையே, அப்போ இந்த வஜ்ராயுதத்தால நாம இந்த விருக்ஷாசுரனை வந்து கொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டே வந்து அவருக்கு வர ஆரம்பிக்குது. அதை வந்து உணரக்கூடிய பதத்துல இருக்கும்பொழுது விருக்ஷாசுரன் அதை உணர்ந்து விடுகிறார் இவருடைய பாவத்திலிருந்தே. அப்போ அவர் சொல்றார், இறைவனுடைய வார்த்தைகள் என்றைக்கும் பொய்யாகாது. நீ அந்த ஆயுதத்தால் என்னை கொல்லணும்ன்றது அவருடைய இது, அவருடைய வரம். அதனால அந்த ஆயுதத்தை கொண்டு உன்னால் என்னை கொல்ல முடியும். எழுந்து நீ வந்து போர் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த வஜ்ராயுதத்தை எடுத்து போர் புரிய சொல்றார் இல்லையா. அங்கே விருக்ஷாசுரனா இருக்கக்கூடிய அந்த சித்திரகேது வந்து ஒரு குருஸ்தானத்தை அடைகின்றான் இல்லையா. ஸோ மேலும் இந்திரனால் வந்து கொல்லப்பட்டு பகவானுடைய திருவடிகளை போய் சேர்ந்து விடுகிறார். ஸோ அந்த அற்புதமான அந்த செயல்கள் எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது மகாபாகவதர்களாக இருக்கக்கூடியவங்க அன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தை இல்லையா, சிவபெருமான் அதாவது பலமாக சிரித்து விடுகிறார் யாரை, சித்திரகேது மன்னர். ஸோ அந்த சிரிப்புனால என்ன சொல்றார் வந்து அதாவது கணவன் மனைவி, இப்போ சிவபெருமான் வந்து சிவபெருமானுடைய தொடை மீது வந்து தாயார் அமர்ந்து இருக்கக்கூடியதை, அதாவது ஒரு கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய ஆலிங்கனம் என்பது எப்பவுமே ஒரு தனித்து இருக்கக்கூடிய இடத்துலதான் நிகழும் இல்லையா. ஆனா இங்கே வந்து பல பேர் முன்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய ரிஷிமுனிகள் முன்னாடி சிவபெருமான் அவ்வாறு அனுமதித்திருக்கிறது வந்து சிவபெருமான் காட்டிலும் உயர்ந்த பக்தர் யாருமே கிடையாது. அவர்தான் துறவரத்திலுமே வந்து அதாவது வைஷ்ணவாகலே வந்து யதாசம்போ அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, வைஷ்ணவானாம் யதாசம்போ. ஸோ அவரை காட்டிலுமே வந்து மேன்மையான ஒரு வைஷ்ணவா கிடையாது. அப்படின்னா உள்ளுக்குள்ள சிவபெருமான் வந்து மிகப்பெரிய துறவி. ஆனா வெளிப்புற தோற்றத்துல அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பஸ்தரா எப்படி அவர் வந்து ரெப்ரசன்ட் பண்றார் அப்படிங்கறத வந்து அவருடைய உயர்வான இதைதான் வந்து சித்திரகேது மன்னர் எடுத்துரைப்பார். ஆனா அதை என்னுடைய உண்மையான தாத்பரியத்தை உணர்ந்த சிவபெருமான் வந்து புன்முறுவல் பூக்கிறார். ஆனால் தாயார் வந்து அதை அப்படி எடுத்துக்கவே இல்லை. பார்வதி தாயார் உடனே என்ன பண்றாங்க, அவங்க சபித்து விடுறாங்க, நீ வந்து அசுரனாக கடவுதுன்ட்டு. ஸோ அந்த பாவத்தை பார்க்கணும். ஸோ அதையுமே வந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார். அந்த சிறிய தவறு செய்ததுனால வந்து அவ்வளோ பெரிய விருக்ஷாசுரனா ஆக வேண்டிய இதுக்கு வருது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சருக்களால மகாபாகவதர்கள் கூட என்ன ஆறாங்க, பிற்காலத்துல வந்து அந்த தண்டனை ஏற்கணும். இப்ப ஏன் இந்த பரீட்சித் மகாராஜ் கூட வந்து அந்த பாம்பை எடுத்து சமீக ரிஷி மேல போடாம இருந்தா சிங்கி முனி வந்து சபித்து இருக்க மாட்டார் இல்லையா. சோ அவருமே இந்த சின்ன தவறு செய்ததால இந்த 7 நாட்கள்ல தனக்கு மரணம் என்பதை ஸ்வீகரிக்கிறதுக்காக அந்த யமுனை நதிக்கரையோரம் வந்து அமர்ந்திருக்கிறார் இல்லையா. சோ அப்படி நம்ம இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒவ்வொரு செயலிலுமே வந்து நாம ரொம்பவே பார்த்து பார்த்து உணர்ந்தறிந்து தவறு இழைக்காம, அவங்களே அப்படி சேரும்போது நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. we are all nothing. மகாபாகவதர்களுக்கே அடிசறுக்கும் என்று நினைக்கும் பொழுது நாம நம்முடைய செயல்களை எவ்வளவு பக்குவமா ஆற்றணும்ன்றத வந்து பார்த்து பார்த்து செய்யணும். ஓகே, இது பக்தி தொண்டின் மீது அவருக்கு இருந்த பற்றின் வலிமையினை எடுத்து காட்டுகிறது. மான் ரூபத்துல வந்தப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னார். ஆனா அதே பரத மகாராஜ ரூபத்துல இருந்த பொழுது தன்னுடைய பக்தியை வந்து செகண்டரியா போட்டு மானுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டார் இல்லையா. ஆனா மானாக வந்த பிறகு பக்தி செயலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தார். அதனால் அவர் தனது அடுத்த பிறையில் ஒரு அந்தனராக பிறந்து வெகு விரைவில் நிறைவேற்றினார். இத்தீர்ப்பின் அடிப்படையில் தான் நாங்கள் எங்கள் முழுமுதற் கடவுளை அடைதல், அதாவது கோ பேக் டு காடட் என்னும் நூலில் பிருந்தாவனத்தில் வாழ்ந்த கோஸ்வாமிகள் வேண்டுமென்றே செய்த சில தவறுகளினால் அவர்கள் மீண்டும் அந்த புனித நிலத்தில் வந்து நாய்களாகவும் குரங்குகளாகவும் ஆமைகளாகவும் பிறந்திருக்கின்றனர் என்று அறிவிக்கை செய்திருக்கிறோம். அதாவது அங்க குரங்கு
அதுக்கப்புறம் வந்து நாய், அடுத்து வந்து ஆமை, இதுவாக பிறந்திருக்கிறவங்க எல்லாருமே மகாபாகவதர்களாக இருந்தவங்க தவறு செய்த அந்த ஒரு காரணத்துக்காக தான் அங்க பிறந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இது போன்ற தண்டனை பெற்று தாழ்ந்த உயிரினங்களில் உடலில் இருப்பர். பிறகு அவர்கள் மீண்டும் ஆன்மீக உலகுக்கு உயர்வு எய்தர். அதனால்தான் விருந்தாவனத்துல குரங்குகளை வந்து அடிக்க மாட்டாங்க இல்லையா? நம்ம கையில எதுவுமே வச்சுக்காம, எஸ்பெஷலி கண்ணாடி, பர்சு இதெல்லாம் நம்ம வச்சுக்கவே கூடாது. அது எப்போ வந்து புடுங்கிடும்னு நமக்கு தெரியாது. மேலும் இது அவர்கள் முந்தைய கர்ம வினையினால் ஏற்பட்டது அன்று. முன்னைய கர்ம வினையின் விளைவை போல் தோன்றினாலும் இத்தண்டனை அப்பக்தனை திருத்தி மீண்டும் அவனை தூய பக்தி தொண்டிற்கு வர செய்யவே வழங்கப்பட்டிருக்கு. அழகான பற்பட்டு இது. ஸோ அதாவது வாழ்க்கையில நமக்கு வழங்கக்கூடிய, அதாவது ஒரு பக்தர் எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய நிகழ்வுகளை வந்து தண்டனையாக கருத மாட்டாங்க. அது பகவானுடைய கருணையாக கருதுவார்கள். குறுகிய காலகட்டத்தில் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு நம்ம பகவான் இடத்துக்கு போகிறதுக்கான அந்த தவ வாழ்க்கையை அவர்கள் வந்து மேற்கொள்வார்கள். ஓகே, இதை நாம அவ்வாறு புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். ஓகே, ஸோ பக்தர்கள் எப்பவுமே வந்து அவ்வாறு தான் என்பார்கள் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். தண்டனை கிடையாது. நாமெல்லாம் இது பெரிய தண்டனை என்று நினைப்போம் இல்லையா? இது இறைவனுடைய கருணை என்று எடுத்துக்கொள்ளணும். ஹரே கிருஷ்ணன். வாஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்துபிய வச்ச பதிதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय.